வணக்கம். இன்று உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. வாருங்கள், உரையாடுவோம். இன்று உங்களோடு உரையாட அடியேன் கொண்ட தலைப்பு, இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. என்ன, இந்த வரிகள் எங்கோ கேட்டது போல் உள்ளதா? ஆம், சரியே. இவை ஒரு பிரபலமான சினிமா பாடல்தான். அந்த பாடலின் வரிகளையே தலைப்பாக கொண்டு ஒரு கவிதை வடித்துள்ளேன். அது உங்களின் செவிகளுக்கு விருந்தாக. இதோ கேட்போமா? இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. அருளின் ஆழம் அறிந்திட்டால் அன்பின் வழியில் நடைபோடலாம். வானத்தில் மேகம் சூழ்ந்தாலும் சூரியன் மறைந்து விடமாட்டான். உள்ளத்தில் துன்பம் கூடினாலும் அருளின் ஒளி உள்ளம் காத்திடுமே. கண்ணீர் துளிகள் நிலத்தில் விழுந்தால் மலரின் மனம் பிறக்க வழியாம். துன்பத்தின் வேர் ஆழம் கொண்டால் இன்பத்தின் கிளைகள் பசுமை தருமாம். சிறு வழியின்றி சுகம் இல்லை, சிறு இருளின்றி வெளிச்சம் இல்லை, சிறு சோதனையின்றி வலிமை இல்லை, சிறு துன்பமின்றி ஆனந்தம் இல்லை. கடலின் அலை போல் ஓடும் வாழ்வு, சில நேரம் சாந்தம், சில நேரம் புயல். அலைக்கு அப்பால் கரை இருப்பதை அறிவோர் மனதில் கலக்கமில்லை. உடல் வாடினாலும் உள்ளம் மலர்ந்தால் உயிர்க்கு அது நித்திய சுகமே. அன்பு வழியில் சுமையை தாங்கினால் அது அருளின் இனிய பரிசே. மூங்கில் காற்றில் வளைந்திடுவது போல மனிதன் துன்பத்தில் வளைந்து நிலைக்க அருள் அடிப்படையாக இருந்திடும் போது உண்மை வேரோடு நிற்கும் ஆற்றல் வரும். இன்பம் மட்டும் வந்தால் காமம் பெருகும், துன்பம் மட்டும் வந்தால் மனம் சிதையும். இரண்டையும் கலந்து தந்திடுவான் இறைவன், நீதியும் தத்துவமும் கொண்டான். துன்பம் வந்தால் இறைவனை நினை, இன்பம் வந்தால் நன்றியை செய். இரண்டையும் அருளின் பரிசென கொண்டு இறைவன் பாதம் தழுவி நிற்போமே. இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இரண்டும் சங்கீதம் இசைக்குமே. அவ்விசையின் நாதம் அறிந்திடுவோர் அன்பெனும் கடலில் திளைத்திடுவர். நன்றி. இந்த கவிதை எவ்வாறு இருந்தது என்பதை அடியேனுக்கு பதிவு மூலம் தெரிவிக்கவும். மீண்டும் சந்திப்போம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது. அதுவரை இதயத்தில் இணைந்திருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் செண்பகராஜா.